வணக்கம், பிரதீப்னுடைய iBrew சேனல்ல இருந்து நான் உங்கள் ராஜா. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, பிரதீப் iBrew செமி ஆட்டோமேட்டிக் ஃபில்டர் காஃபி மிஷினை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த மிஷின்ல ஒரு பாரம்பரிய சுவையுடைய ஃபில்டர் காஃபி எப்படி மேக் பண்றதையும் பார்க்கலாம். என்ன பேசிக்கிட்டே இருக்கா, மிஷினை காட்ட மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? வாங்க மிஷினை பார்க்கலாம். மிஷினை நான் தூக்கி வரல, பசங்க தான் தூக்கி வச்சாங்க. இதான் பிரதீப் iBrew செமி ஆட்டோமேட்டிக் ஃபில்டர் காஃபி மிஷின்.